என்ன பண்ண வரோன்னா நம்ம இந்த முட்டையை வச்சு இளநீரில் ஊற்றி பொரிக்க தான் போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம், மிளகாய், முட்டை, பெப்பர், அரைச்சி வச்ச பெப்பரு, அப்புறம் உப்பு, மசாலா நல்லா உரிச்சிக்காங்க தேங்காவை. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வைக்கலாம். மக்களே, நம்ம இப்போ வந்து பேப்பரை கொளுத்தி நம்ம விரவலாம் நல்லா எழுதி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த இளநீரில் உள்ள தண்ணியை நம்ம இந்த பவுலில் ஊற்றிக்கலாம். நம்ம இந்த பவுலு நம்ம செஞ்சுட்டு இருக்கும்போது இடையில தான் இந்த பவுல் செஞ்சோம். நம்ம இந்த ஓரமாக வச்சுக்கலாம். வெங்காயம்லாம் நறுக்கியாச்சு. அடுத்து நம்ம இளநீ மேலே சவுதியை பூசி செய்ய போகிறோம். மக்களை இப்போ நம்ம முட்டையை உடச்சாச்சு. இப்போ நம்ம இது உள்ள ஊற்ற போகிறோம். இன்னொரு முட்டையை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் மிளகாய் போட்டுக்கலாம். மிளகாய் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மற்றபடி கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். கத்தி எடுத்து நம்ம இப்போ கிண்ட போகிறோம். நம்ம இலையை வச்சு அரைச்சாச்சு, கீழே சிந்திடக்கூடாதுன்னு. இப்போ சவுதியை எடுத்து பூசலாம். நம்ம சவுதி எடுத்து எதுக்கு பூசிட்டோம்னா அப்போ தான் நம்ம வேக வைக்கும் போது கீழே சிந்தாமல் இருக்கும். சுற்றி பூசிக்கலாம் நல்லா. மேலே நல்லா பூசிக்காங்க. நம்ம இப்போ நல்லா சவுதி வச்சு நல்லா பூசியாச்சு. இப்போ நம்ம அதில் போட்டுடலாம். இப்படி படுக்க போட்டுக்காங்க. மக்களே, நல்லா வேகட்டும். கொஞ்சம் நேரம் ஆகும். நல்லா வெந்தப்பறம் நம்ம எடுத்து இதுங்க. நம்ம இப்போ வேற நல்லா மேலே போட்டுக்கலாம். மக்களே, நம்மளுக்கு இப்போ ரெடி ஆகிட்டு நம்ம இப்போ அதை தான் எடுக்க போகிறோம். அங்கே எடுப்போம். ரொம்ப சூடாக இருக்குது. மக்களே, இப்போ நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வெட்டி எடுத்துட்டோம். ரொம்ப சூடாக இருந்துச்சு. இப்போ வெளியே எடுத்தாச்சு, நல்லாவே வெந்திருக்கு. இப்போ நம்ம ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. சரியான டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடுவோம். அந்த வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். முக்கியமாக அடுத்த வீட்டில் சந்திருக்கேன். பாய் பாய்.